ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருமல் தீர்வுக்காக ஒரு கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள்: மிளகு, கற்பூரவள்ளி, மல்லி விதையோட பொடி, அதிமதுரம் ஒரு பட்டை, இஞ்சி துருவினது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஒரு பாத்திரத்தில் 1 கிளாஸ் தண்ணி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் கற்பூரவள்ளி இலை போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதையோட பொடி போட்டுக்கோங்க. அதோட அதிமதுர பட்டையும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு போதும். 4லேருந்து 5 மிளகை நுணுக்கி போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி துருவினது அல்லது இடித்ததை போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் காய்ச்சணும். 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்க அளவு பாதி ஆகிற வரைக்கும் நீங்கள் காய்ச்சி எடுக்கணும். இதை மிதமான சூட்டில் வச்சு காய்ச்சிக்கோங்க. நல்லா காய்ச்சி சுண்டி வரணும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் வடிகட்டி அதில் தேன் அல்லது பனங்கற்கண்டு அல்லது வெல்லம், இந்த 3ல் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்காதீங்க. சேர்த்து இது 3 நாளைக்கு நீங்கள் 3 வேளையும் குடிக்கணும். உடனே உங்களுடைய இருமல் சரியாயிரும். இந்த கஷாயம் நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். 6 மாதத்துலேருந்து 1 வருஷத்துக்குள்ளே குழந்தைன்னா 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இஞ்சியோட அளவு கம்மி பண்ணிக்கோங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா. இந்த கஷாயம் எவ்வளோ பழைய இருமலாக இருந்தாலும் சரி பண்ணிடும். இருமல் மட்டும் கிடையாது, வெயிட் லாஸ்க்கும் இது ஒரு சூப்பரான கஷாயம். நீங்கள் ஒரு நாளைக்கு 3 வேளை வரைக்கும் இதை தாராளமாக குடிக்கலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு இருக்காது. தொண்டையில் கரகரப்பு இருந்தாலும் இது உடனே சரி பண்ணிடும். குழந்தைங்களுக்கு நிறைய சளி இருக்குது அப்படின்னா இதை கொடுத்து பாருங்கள். இது சளியெல்லாம் உடனே வெளியில் எடுத்துரும். இந்த சிம்பிளான கஷாயம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் தெரிஞ்சுக்க தில்லி வாலி மദ്രാസன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.